இட்லி மிஞ்சின இட்லி வந்து நம்ம இப்படி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஓவல் ஷேப்லேயோ எந்த ஷேப்லேயோ கட் பண்ணி வச்சுக்கிட்டு, போண்டா மிக்ஸ் பவுடர் இருக்குல்ல, அந்த பவுடர் இப்போ வந்து 100 கிராம் போண்டா மிக்ஸ் பவுடர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூனு சால்ட் போட்டிருக்கேன், மிளகுத்தூள் போட்டிருக்கேன், ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த மசாலா, கரம் மசாலா போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு கலந்த கலவையை வந்து இப்போ ஒவ்வொரு துண்டாக எடுத்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ மிஞ்சின இட்லியை வந்து இப்படியே செஞ்சு சாப்பிட்டு இந்த மாதிரி போண்டாவில் மிக்ஸில் கலந்து அதோடைய இன்க்ரீடியன்ஸ்லாம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு எல்லாத்தையும் கலந்து கெட்டியாக மாவை பிசைஞ்சுன்னு இந்த மாதிரி லிக்யூடாக பிசைஞ்சிட்டு அதில் துவைச்சி ஷாலோ ஃப்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணால் எல்லாமே நல்ல உடம்புக்கு ஹெல்த்தான சாப்பாடு. இதை பார்த்து இதை செஞ்சு சாப்பிட்டு ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.